ராஜலட்சுமி. கோவையில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் முதுகலை பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வருகின்றேன். கவிதையும் கவிநாயகனும் என்ற தலைப்பில் உங்கள் முன் கவி பாட வந்துள்ளேன். உலகத்து காட்சிகளை காணும் கண்களில் புதுப்பொலிவுடன் புதுமை நோக்குடன் தருபவன் கலாநாயகனான கவிநாயகன். உலகத்து காட்சிகளை காணும் கண்களில் புதுப்பொலிவுடன் புதுமை நோக்குடன் தருபவன் கலாநாயகனான கவிநாயகன். சமூக அவலங்களையும் சரித்திர நோக்கில் ஆரோக்கியமான கருத்துடன் ஆழ்ந்த கவிநயத்துடன் தருபவன் கவிநாயகன். சமூக அவலங்களையும் சரித்திர நோக்கில் ஆரோக்கியமான கருத்துடன் ஆழ்ந்த கவிநயத்துடன் தருபவன் கவிநாயகன். தன் இனத்தை தன் தேசத்தை உயர்த்தி உலக புகழ் பெற்றிடும் உயர்ந்த சிந்தனைகளை தூவுபவன் கவிநாயகன். தன் இனத்தை தன் தேசத்தை உயர்த்தி உலக புகழ் பெற்றிடும் உயர்ந்த சிந்தனைகளை தூவுபவன் கவிநாயகன். வானளாவிய வார்த்தைகளை வசப்படுத்தி வாழ்க்கைக்கு வளமான சிந்தனைகளை வாக்கினுக்கு இனிமையாக தருபவன் கவிநாயகன். வானளாவிய வார்த்தைகளை வசப்படுத்தி வாழ்க்கைக்கு வளமான கருத்துக்களை வாக்கினுக்கு இனிமையாக தருபவன் கலாநாயகன். அடக்குமுறையையும் அடைய முடியாத எண்ணங்களையும் ஏணியாக நின்று ஏற்றுவிக்கும் எழுச்சிமிக்க கருத்தூன்றுபவன் கவிநாயகன். அடக்குமுறையையும் அடைய முடியாத எண்ணங்களையும் ஏணியாக நின்று ஏற்றுவிக்கும் எழுச்சிமிக்க கருத்தூன்றுபவன் கவிநாயகன். காலங்கடந்த கண்ணீர் தேசத்தையெல்லாம் கவிதை வடிவில் காலந்தோறும் கலையாமல் கவிதையாக்குபவன் கவிநாயகன். காலங்கடந்த கண்ணீர் தேசத்தையெல்லாம் கவிதை வடிவில் காலந்தோறும் கலையாமல் காவியமாக்குபவன் கவிநாயகன். அந்தி பகலிலும் அணு அணுவிலும் அயராமல் அண்டை இயலாத அற்புதங்களையெல்லாம் அள்ளி தெளிக்கும் அயலாத அறிவுடையவன் கவிநாயகன். அந்தி பகலிலும் அணு அணுவிலும் அயராது அண்டை இயலாத அற்புதங்களையெல்லாம் அள்ளி தெளிப்பவன் அயலாத அறிவுடைய கவிநாயகன். சொற்களை சொர்க்க பூமியாக சொந்தமாக்கி ஊற்றாக ஊறி ஆறாக நடந்து அருவியாக படிப்போர் மனதில் வீழ்பவன் கவிநாயகன். சொற்களை சொற்க பூமியாக சொந்தமாக்கி ஊற்றாக ஊறி ஆறாக நடந்து அருவியாக படிப்போர் மனதில் வீழ்பவன் கவிநாயகன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.